Hello friends, welcome back to Vanita's Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போறீங்க. How to maintain your washing machine. Any condition like நிறைய பேருக்கு உப்பு தண்ணி இருக்கும், போர் வாட்டர் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து எப்படி வாஷிங் மிஷின் மெயின்டைன் பண்ணால் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் லாங் ரனில் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோன்ற பற்றி வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி பட்டிங் யூடியூபர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். சென்னையில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களோட போர் வாட்டரும் சரி, போர் வாட்டர்லாம் கலங்கலாக வரும், ப்ளஸ் சால்ட் வாட்டர் வரும். எல்லாருக்குமே மெட்ரோ வாட்டர் வரதில்லை. ஸோ அவங்கெல்லாம் வந்து அடிக்கடி வாஷிங் மிஷின் ப்ராப்ளம் ஆகும். பேசிக்காக வந்து நான் சொல்ல போகிற ஃபியூ டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும், கொஞ்சம் மிஷின் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா ப்ரொடெக்ட் பண்ணலாம். ஜஸ்ட் ரெகுலர் மெயின்டெனன்ஸ் தாங்க, ரொம்ப ஈஸி. இது பண்ணுறதுனால நம்ம மிஷினுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் லாங் ரனில் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வாஷிங் மிஷினுக்கு வர்ற இன்லெட் பைப்புங்க. இதை எப்போவுமே ஒரு 2 வீக்ஸ்க்கு ஒரு தடவை, 3 வீக்ஸ்க்கு ஒரு தடவை இந்த மாதிரி டேங்க்கு க்ளீன் பண்ணும்போதெல்லாம் இப்போ இதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா செடிமெண்ட்ஸ்லாம் அதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் லோடிங் மிஷினுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபில்டர் மாதிரி ஒன்று இருக்கும். இதையும் நீங்கள் அடிக்கடி க்ளீனாக வச்சுக்கிட்டா மிஷின் ஸ்மூத்தாக ரன் ஆகும். இது திறக்கும்போது நிறைய தண்ணி வெளியில் வரும். இதை வந்து நீங்கள் இதர் ஒரு ட்ரே வச்சோ இல்லை ஒரு டவல் வச்சோ அந்த தண்ணியெல்லாம் சுத்தப்படுத்திடுங்க. ப்ளஸ் இந்த தண்ணி ரொம்ப ஸ்மெல்லியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபில்டரை வந்து கொஞ்சம் ப்ரில் லிக்விட் போட்டு ப்ரஷ் போட்டு நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது சாம்சங் கம்பெனியோட டீஸ்கேலர் பவுடருங்க. இது ஆக்சுவலாக வந்து இது எல்லா கம்பெனிஸுமே அவங்களோட ஓன் டீஸ்கேலர் பவுடர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த பவுடர் வந்து அமேசான்லேயோ இல்லை ரிலையன்ஸ் டிஜிட்டல்லையோ எங்கே வேணால் கிடைக்கும். இது வந்து ரெகுலர் பவுடர் போடுற இடத்துல போட்டுட்டு நல்ல ஒரு 40 டிகிரிஸில் மிஷினை வந்து துணி எதுவும் போடாமல் ரன் பண்ணி விட்டிங்கன்னா, இப்போ ட்ரம்மை சுற்றி எந்த டீஸ்கேலர் ஃபார்ம் ஆயிருந்தாலும், அதாவது செடிமெண்ட்ஸ்லாம் ஃபார்ம் ஆகும் இல்லையா, உப்பு தண்ணியோ இல்லை கலங்கல் தண்ணி வந்தாலோ அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணிடும். ஸோ ஒரு சைக்கிள் இதில் ரன் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், ட்ரம்மெல்லாம் எவ்வளோ பளபளன்னு அழகாக இருக்குது. இந்த சைக்கிள் நான் ரன் பண்ணி விட்டக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம எப்போ சைக்கிளில் அதாவது துணி துவைச்சி முடிச்சக்கப்புறமும் இந்த ட்ரம்மை சுற்றி அந்த பிளாஸ்டிக் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து தண்ணி தேங்கும். ஆக்சுவலாக அந்த தண்ணி அப்படியே நீங்கள் தேங்க விட்டிங்கன்னா ஃபவுல் ஸ்மெல் வரும், ப்ளஸ் வந்து டர்ட்டியாக சான்சஸ் இருக்குது. ஸோ எவ்ரி சைக்கிளுக்கும் நான் மிஷினுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு துணி வச்சுப்பேங்க. அந்த ட்ரம்மை சுற்றி அழகாக நல்லா தொடச்சி விட்டுடுவேன். ஸோ இந்த மெத்தட் வந்து பண்ணுறதுனால என் மிஷின் எப்போவுமே க்ளீனாக நல்லாயிருக்கும். நான் சொன்ன அந்த சாம்சங் பவுடர் வந்து போட்டு நீங்கள் மிஷின் க்ளீன் பண்ணாட்டி ரெகுலராக மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த வினிகர் ஒரு பாட்டில் வினிகர் வாங்கிட்டு மிஷினில் ட்ரம்குள்ளே ஊற்றிட்டு ரெகுலர் சைக்கிள் ஒன்று ஆன் பண்ணி விட்டுருங்க. இது வந்து என்ன ஆகும்னா, அந்த ஃபவுல் ஸ்மெல்லோ இல்லை பவுடர் வந்து அப்படியே அங்கங்கே திட்டாக இருந்தாலும் ட்ரம் சுற்றி இதெல்லாம் வந்து நல்லா வாஷ் அவுட் ஆகிடும். அந்த ரெகுலராக அந்த வாஷிங் மிஷின் அந்த பவுடர்லாம் வந்து 200 rupees 150 rupees இருக்கும். அதை அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாட்டில் வினிகர் வந்து ரொம்ப சீப் தான், அதை வாங்கி ட்ரம்மில் ஊற்றிட்டு ரெகுலராக ஒரு சைக்கிள் ரன் பண்ணி விட்டாலே உங்கள் மிஷின் நல்லா க்ளீன் ஆகிடும். வாஷிங் மிஷின் வந்து 6 kg இல்லை 5.5 kg அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ட்ரம்மஸ் ஃபுல்லாக நீங்கள் எப்போவுமே துணிகளை போடாதீங்க. அதாவது வந்து ஒரு 3/4 தான், முக்கால்வாசி தான் நீங்கள் துணியை அடைக்கணும். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் இடம் வேணும், தண்ணியை விட்டு நல்லா துவைச்சி ரின்ஸ் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் இடம் வேணும். அதனால் எப்போவுமே ட்ரம் ஃபுல்லாக துணிங்களை அடைக்காதீங்க. இதனால் ரொம்ப ஓவர் ப்ரெஷர் ஆகிடும் மிஷின் மேலே, இவ்வளோ துணியும் துவைக்கிறதுல. அப்புறம் வந்து உங்கள் ட்ரம் சீக்கிரம் கெட்டு போயிடும். ட்ரம்மை வந்து ஒரு லெஸ் தேன் 3/4, ஒரு முக்கால்வாசியை விட கொஞ்சம் கம்மியாகவே எப்போவுமே துணிங்க போடுங்க. ரெண்டாவது டிப் வந்து, இப்போது நம்ம இன்னர்ஸ் எல்லாம், லேடிஸோட இன்னர்ஸ் எல்லாம் வந்து ட்ரம்மில் போய் மாட்டிக்கும். எடுக்கும்போது அந்த ஹுக்கெல்லாம் அப்படியே பிஞ்சிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி கேசஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு நெட்டை
ஜிப் வச்சு ஒரு நெட்டு குட்டி கவர் மாதிரி இருக்குது. இது ரெகுலர் நம்ம கிராசரியிலே கிடைக்குது. கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது வாங்கிட்டு இந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இன்னர்ஸு, அப்புறம் இந்த கொக்கி இருக்கிற ஐட்டம் எதுவாக இருந்தாலும், இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்களா, இந்த கொக்கி இருக்கிறது இதெல்லாம் நல்லா வந்து இந்த இன்னர்ஸ்குள்ளே போட்டுட்டு, இந்த ஜிப்பை போட்டுட்டு துவைச்சிங்கன்னா எந்த துணியுமே மாட்டாது. ப்ளஸ் வந்து உங்களோட இன்னர்ஸோட எலாஸ்டிக்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஸோ யூ டோன்ட் ஹாவ் டு வேஸ்ட் மணி. ஸோ இது வந்து இன்னொரு டிப்பு, இது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்த யூஸ்ஃபுல் டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இல்லை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்ற டிப்ஸ் எனக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட ஷேர் பண்ணுங்கள். இட் வில் பி யூஸ்ஃபுல் ஃபார் தெம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். I'll see you all in my next video.